रामाय रामभद्राय रामचन्द्राय वेदसे रघुनाथाय नाथाय सीतायाः पतये नमः. துலா மாதம் அப்படிங்கிறது எது அப்படின்னா, இந்த ஐப்பசி மாசம் இருக்கு இல்லையா, அதுதான் துலா மாதம். அது இந்த துலா மாதம், ஐப்பசி மாதம் ஏன் துலா மாதம் சொல்றான்? துலா தராசு எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, சமநிலையில அப்படியே நடுவுல நிற்கும். அது எதுக்குன்னா, இந்த ஐப்பசி மாதத்தில் நமக்கு சொல்லக்கூடிய விசேஷங்கள் எல்லாமே நம்மளுடைய பாவங்களை போக்கக்கூடிய, நம்மளை ஒரு நல்ல ஒரு மனுஷனா, ஒரு நல்ல ஒரு இந்த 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 உலகத்துல வந்து நம்ம வந்து பிறந்ததுக்கு ஒரு ஒரு பலன் இருக்கும். அப்படிப்பட்ட மாதத்தை ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஐப்பசி மாதம். இந்த ஐப்பசி மாதம் நல்லா கவனிச்சால்னா, தமிழ் அந்த கணிப்பு முறை, அதாவது தமிழ் மாசம் பிரகாரம் பாத்தீங்கன்னா இது 7வது மாசம். அதாவது முதல் 6 மாசம் புரட்டாசி வரைக்கும் முடிஞ்சிடும். இது 7வது மாசம். அப்ப இது நடுவுல வரக்கூடிய மாசம், நடுநிலைமையான மாதம். அதனாலதான் இந்த துலா மாதம் அப்படின்னு சொல்றா. இப்ப அது மட்டும்தான் இந்த துலா மாதத்துக்கு காரணமா அப்படின்னு கேட்டா கிடையாது. இந்த துலா ராசி இருக்கு பாத்தீங்களா, இந்த துலா ராசியில ஏற்கனவே குரு பகவான் இங்க பிரவேசிப்பர். இந்த மாதத்துல, இந்த ஐப்பசி மாதத்துல பிரவேசிப்பர். அது மட்டும் இல்லாம சூரியன் இந்த துலா ராசியில புகுந்து அவரோட அந்த காலம், அவர் இருக்கக்கூடிய அந்த கால அளவு பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். என்னன்னா, இந்த ஐப்பசி மாதத்துல 29ஆம் நாள், 54வது நாடி, 7வது வினாடி, இதுதான் அவரோட கால அளவம். அதே நம்ம இந்த ஒரு மாசம் முழுக்க நம்ம வந்து இந்த துலா மாசத்துல வந்து நம்ம பிரவேசிக்கிறதுனாலதான் இந்த ஐப்பசி மாசத்தை துலா மாசம் சொல்றோம். அதனாலதான் இன்னைக்கு அடியே எடுத்துக்கொண்ட நியமனம் பாத்தீங்கன்னா, அதாவது ஐப்பசி துலா ஸ்நானம். ஐப்பசியோட சிறப்புகள் நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன் துலா சொல்றா அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இந்த ஸ்நானம்னு ஒரு வார்த்தை இருக்கு, அது என்ன, அது நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அது ரொம்ப முக்கியமாச்சு. என்ன ஸ்நானம் அப்படின்னா, பொதுவா சில விஷயங்கள் நம்ம வந்து சொல்லுவோம். என்னன்னா, இந்த ஸ்நானம் சொல்லும்போது இந்த கடல்ல, இந்த நதி, குளம், நீர் இதுலெல்லாம் குளிக்கணும். இதெல்லாம் குளிச்சா சகல பாவங்களும் போகும். இத வந்து நம்மளோட எல்லா புராணங்களிலும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதுல இந்த ஸ்நானம் என்ன விசேஷம் இந்த ஸ்நானத்துக்கு அப்படிங்கிறது சொல்றேன். இப்ப புஷ்பங்கள்ல பாத்தீங்கன்னா துளசி வந்து ரொம்ப பிரமாதம். எவ்வளவு புஷ்பங்கள் இருந்தாலும் துளசிக்கு இணை கிடையாது. இந்த துளசியால அந்த பெருமாளுக்கு பண்ணும்போதுதான் அதுல அத்தனை வைபவங்களும் நமக்கு கிடைக்கும். இப்ப விரதங்களை பாத்தீங்கன்னா நிறைய விரதங்கள் இருக்கு, எல்லாம் இருக்கலாம், எதுவுமே நமக்கு குறையில்லை. ஆனா ஏகாதசி விரதம் இருக்கு பாத்தீங்களா, அதற்கு உண்டான பலனே தனி. அந்த ஏகாதசி விரதம் இருக்கணும். அந்த ஏகாதசி விரதம் இருந்தவாளுக்கு பிறவியே கிடையாது. அப்பேற்பட்ட விரதங்களை மிகச் சிறந்தது ஏகாதசி. அந்த பெருமாள்லயே ஸ்ரீமன் நாராயணன் இருக்கார் பாத்தியா, அவர்தான் தேவதைகளிலே மிகச் சிறந்தவர் அப்படின்னு புராணங்கள் சொல்றது. நம்ம சொல்றோம் அப்படிங்கிறதையும் புராணங்கள் சொல்ற விஷயங்கள் அது. அக்ஷரங்கள்ல நிறைய அக்ஷரங்கள் இருந்தாலும் அந்த ஓம் சொல்ற ஓம்காரம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் அக்ஷரங்களே மிக சிறந்தது. வேதங்கள்ல பாத்தீங்கன்னா சாம வேதம், ரிக் யஜுர் அதர்வன சாம வேதம், அதுல சாம வேதம் அதற்கேனே கிடையாது. இந்த சாம வேதத்துலதான் ராவணன் வந்து மிகச்சிறந்தவனாம். இன்னும் சொல்ல போனா நம்ம ராகு கேது சொல்றா இல்லையா, அவ வந்து இந்த அமிர்த கலசத்துக்காக இந்த பக்கம் வந்து அமிர்தத்தை கடந்து சாப்பிடும் போது அவளை இந்த இடத்துல, அதாவது தேவர்கள் பக்கம் சேர்க்கும் போது பெருமாள் சொன்னாராம், அவன் என்ன இருந்தாலும் 2 பேர் அசுரர்கள், அவளை ராவணன் இடத்துல அனுப்புங்க, அங்க போய் சாம வேதம் கத்துக்கட்டும், சாம வேதம் தெரிஞ்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் இங்க நம்ம இது பண்ணிக்கலாம், இங்க தேவர்களா சேர்த்துக்கலாம் சொன்னாராம். அந்த அளவுக்கு சாம வேதத்துல சிறந்தவன் ராவணன். அந்த சாம வேதத்துலதான் அந்த ஈஸ்வரனே கட்டி போட்டுருவன். இப்பேற்பட்ட இந்த வகையில பாத்தீங்கன்னா, நதிகளில மிகச் சிறந்த நதி எதுன்னா கங்கை நதி. அப்ப கங்கையை பத்தி தான் பேச போறீங்களா அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு நான் பேச போறது காவேரியை பத்தி. இப்ப கங்கை தான் நதிகளிலேயே மிகச்சிறந்த நதி அப்படின்னு சொன்னீங்களே அப்படின்னா, இதுலதான் ஒரு ஆச்சரியம் இருக்கு. என்னன்னா, அந்த கங்கை நதியே இந்த காவிரியில் வந்து கலந்து தன் பாவத்தை போக்கிக் கொள்வாளாம். அத நான் சொல்லல, மகாவிஷ்ணு அந்த காவேரி மகாத்மியத்துல அவ்வளவு ஆச்சரியமாக மகாவிஷ்ணு ஒரு ஸ்லோகத்தோட சொல்லியிருக்காரு. இந்த சுலா மாதத்துல இந்த சூரிய உதயம், இந்த ஸ்நானம் பண்றோம் இல்லையா, இந்த சூரிய உதயத்துக்கு முதல்ல அது ஒரு 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த காவேரியில மும்மூர்த்திகள், முக்கோடி தேவர்கள், 68,000 ரிஷிகள் எல்லாரும் இந்த இடத்துல வந்து நீராடுவாளாம். அதுவும் சாஸ்திரம் சொல்றது. அப்பேற்பட்ட விசேஷமான உசத்தியான காவேரி. இதுல என்னன்னா, ஒரு சமயம் இந்த கங்கை, யமுனை, சரஸ்வதி எல்லாம் என்ன பண்ணாலாம், புத்தர் பார்த்துட்டாலாம். பார்த்துட்டு இருக்கும்போது ரொம்ப கருப்பா, பாக்குறதுக்கு அருவருப்பா, ரொம்ப அத்தனை அருவருப்பா இருந்தாலும். கங்கை நதி, கங்கை, யமுனை, சரஸ்வதி எல்லாம் அருவருப்பா இருந்தா எப்படி குளிக்க முடியும் இல்லையா? ஆனா இருந்தாலும் ஓடி வந்து பிரம்மன் கிட்ட சொல்லி அழுதாலாம், சுவாமி நாங்க இப்படி அகோரமா இருக்கவே பாக்குறதுக்கு, ஏன்னா எல்லாரும் எங்களுதுல குடிச்சிட்டு இந்த பாவத்தை எங்களுதுல கழிச்சிடுறா,
எல்லாரும் பாவத்தை எங்க கிட்ட தள்ளிட்டு போயிடுறா. ஆனா அந்த பாவத்தை ஏத்துண்டு என்ன பண்றதுன்னு எங்களுக்கு தெரியல. பாருங்க நாங்க இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்குமே அப்படின்னு அவ எல்லாரும் அழுதாலாம் பிரம்மா கிட்ட. பிரம்மா சொன்னாராம், கவலைப்படாதீங்கோ, மகாவிஷ்ணு கிட்ட போய் கேட்போம். ஏன்னா அவர் எதற்குண்டா எல்லாத்துக்கும் அவர்கிட்ட சொல்யூஷன் இருக்குமே சுவாமி கிட்ட, அதனால அங்க போய் கேட்போம் அப்படின்னு சொல்லும்போது அப்ப மகாவிஷ்ணு சொன்னாராம், அந்நக்ஷேத்திரே கிருதம் பாபம் புண்ணியக்ஷேத்திரே வினச்சியதி. அதாவது நம்ம கஷேத்திரத்துல நம்ம இருக்கிற இடத்துல நம்மளோட பாவங்களை போக்கிக்கணும்னா புண்ணிய கஷேத்திரத்துல போய் அந்த பாவங்களை நம்ம கழிக்கணுமா. புண்ணியக்ஷேத்திரே கிருதம் பாவம் வாரணாசியும் வினச்சியதி. இந்த புண்ணிய கஷேத்திரங்களை தங்கி பாவம் என்றாலே அவளா எங்க போகணும்னா வாரணாசிக்கு போகணும். வாரணாசி காசி விஸ்வநாதர் அந்த இடத்துல வாரணாசிக்கு போகணுமா, அந்த இடத்துல போய் குளிக்கணுமா. வாரணாசியும் கிருதம் பாவம், அங்கேயும் பாவம் என்றவா அப்ப எங்க போகணும், கும்பகோணே வினசியதி. இங்க நம்மளோட தெற்கத்துல கும்பகோணத்துக்கு வர சொல்றா, அந்த கும்பகோணத்துல குளிக்கணுமா. கும்பகோணம் கிருதம் பாவம், கும்பகோணத்துல பிறந்தவா பாவம் பண்றதுன்னா காவேரி ஸ்நானே வினச்சது. வேற எங்கேயும் போக வேண்டாம், காவேரி ஸ்நானம், அங்க போய் காவேரியில போய் ஸ்நானம் பண்ணாலே சகல பாவங்களும் போகும். அதுக்கப்புறம் நம்ம எங்கேயுமே போக வேண்டாம் அப்படின்னு மகாவிஷ்ணு சொல்லி இந்த கங்கை யமுனை சரஸ்வதி கிட்ட சொன்னாராம், நீங்க எல்லாரும் காவேரியில போய் உங்களோட பாவத்தை அங்க போய் கொடுங்க. அந்த காவேரியில அப்போ காவேரி கருப்பாக மாட்டாளான்னா மாட்டா. ஏன்னா காவேரி தாய் எல்லா பாவங்களையும் ஏற்றுன்னு அதை அப்படியே கொடுத்துருவான், அது அப்படியே கழிஞ்சு போயிடும் அந்த பாவங்கள். அதனால அந்த பாவங்கள் இது எல்லாத்தையும் ஏத்து பாவம். அப்பேற்பட்ட மிக அற்புதமான புனித நீர் தான் இந்த காவேரி அப்படின்னு சொல்றது. இந்த காவேரி எப்படி உருவாகணும், காவேரி கதை நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா. எப்படி வந்தா காவேரி நமக்கு அப்படின்னு, தமிழகத்துக்கு அப்படின்னு சொல்லலாமே, பெருமையா சொல்லலாமே. அப்பேற்பட்ட காவேரி எப்படி வந்தா அப்படின்னா, காவேரன் அப்படின்னு ஒரு ராஜா இருந்தான். அவனுக்கு புத்திர பாக்கியம் கிடையாது, குழந்தை கிடையாது, ரொம்ப கஷ்டத்துல இருந்தான். அவன் என்ன பண்ணா, பிரம்மா கிட்ட போய் நின்னான், சுவாமி இந்த மாதிரி என்னென்னவோ பண்ணி பார்த்த குழந்தை புத்திர பாக்கியமே எனக்கு இல்லையே அப்படின்னு ரொம்ப தவம்லாம் பண்ணி பிரம்மா காட்சி கொடுத்தார். பிரம்மா காட்சி கொடுத்தவரும் சொன்னாராம், இது புத்திர பாக்கியம் உனக்கு இல்ல, அதற்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா இது ஏற்கனவே நியமிக்கப்பட்ட நியமனம், இது நான் படைச்சதுக்கு அப்புறம் ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா உனக்கு ஒண்ணு பண்றேன், நான் ஒரு அழகான பெண் குழந்தைய உனக்கு உருவாக்கி கொடுக்கறேன். அந்த பெண் குழந்தைய நீ வளர்த்து அதற்கு வேண்டிய உபச்சாரங்களை செய்யலாம் அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். சரி ஏதோ ஒண்ணு எப்படியோ ஒண்ணு கொடுங்கன்னு சொல்லிட்டு பெண் குழந்தை, அதுதான் காவேரி. இந்த காவேரி அப்படிங்கிற இந்த பெண்ணுக்கு அது ஒரு பேர் தானா அப்படின்னு கேட்டா ஆச்சரியமாக இருக்கும் அந்த காவேரிக்கு. இப்ப நமக்கு காவேரிக்கு அப்படின்னு சொல்லும் போது நமக்கு தெரிஞ்சது 1-2 பேர், பொன்னி, காவேரி, இதெல்லாம் தான் நமக்கு தெரியும். ஆனா லோபமுத்ரா அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. இந்த லோபமுத்ரா அப்படின்னும் போது அடியனுக்கு ஒரு ஞாபகம் வருது. என்னன்னா, நம்மளோட காஞ்சி மகா பெரிவா இருக்கார் இல்லையா, அவர் ஒரு ரஷ்யர் அவரை பார்க்க வந்தாராம். அந்த ரஷ்யர் கிட்ட கேட்டாராம், உங்க ஊர்ல ரஷ்யாவில இந்த லோபமுத்ரா அப்படிங்கிற அந்த திருநாமம் ரொம்ப நிறைய பேர் வச்சுப்பாளே அப்படின்னு கேட்டாராம். அப்படின்னா இது ரஷ்யால, இன்னைக்கு ரஷ்யா எங்கேயோ இருக்கு நம்ம நினைச்சுட்டு இருக்கோம். ஆனா இது அந்த காலத்திலேயே அந்த லோபமுத்ராங்கிறது, அப்போ இது எப்படி இந்த காவேரியோட பிரவாகம் ஆரம்பிச்சது அப்படிங்கிறது இது ஒரு புராண தேடல் தான். இதை செஞ்சதான் பார்க்கணும். காவேரி மகாத்மியத்துல சொல்றா, கல்யாண தீர்த்த ரூபி சுவாசாசியாமா கும்ப சம்பவ வல்லவை விண்டுமாயி கோணி மாதா இப்படின்னு நிறைய பேர் இருக்காம அந்த காவேரிக்கு. அது மட்டும் இல்ல, அவ தட்சிண கங்கை. அங்க எப்படி கங்கை ரொம்ப பிரவாகமா இருக்காளோ, எப்படி ரொம்ப நதிகளே சிறந்தவளாச்சே, அதை விட அதிகமாக சிறந்தவளாம் இந்த காவேரி. காவேரி மகாத்மியத்துல இப்படி சொல்றா. இந்த காவேரி அகஸ்திய முனிவரை பார்த்துட்டு அவரை தான் திருமணம் பண்ணிட்டா. அந்த திருமணம் பண்ணும் போதுதான் அந்த லோபமுத்ரா அந்த திருநாமத்தோட தான் அந்த சுவாமி திருமணம் பண்ணிட்டா. அதுக்கப்புறம் சில வாக்குவாதங்களால் அவர் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இந்த கதை. அவருடைய அந்த மண்டல சொம்புல அந்த காவேரி அடக்கி வச்சு, அதுக்கப்புறம் விக்னேஸ்வரர் அந்த காவேரியை வெளியில அந்த சொம்புல இருந்து வெளியில அந்த கமண்டலத்துல இருந்து வெளியில கொண்டு அப்படி கொட்டினார். இன்னைக்கு நம்ம காவேரி ரொம்ப சந்தோஷமா கொண்டாடி இருக்கோம். இப்ப காவேரியில தான் நம்மளோட ரங்கமன்னார், நம்ம ரங்கநாத பெருமாள் அப்படியே சைன திருக்கோலத்துல இன்னைக்கு ஆச்சரியமாக பள்ளி கொண்டிருக்கிறார் இல்லையா. நமக்கு அவதானே எல்லாருக்கும் பூலோக வைகுண்டம் சொல்லக்கூடிய அந்த ஸ்ரீரங்கம். இந்த ஸ்ரீரங்கத்துல என்னன்னா, இந்த பெருமாள் இங்க இருக்க தெற்கத்திலதான் இந்த பெருமாள் இருக்கார் இப்போ. ஆனா இவர் தெற்கத்தி பெருமாள் அவர் இல்லையே, இவர் வடக்கத்தி பெருமாள். இவர் வடக்கத்தி பெருமாள் இந்த இடத்துல வடக்கத்தி பெருமாள் இல்ல, இப்போ இந்த யுகத்துல வந்த பெருமாள் இல்ல. இவர் யுகயுகமா யுகமிகமாக திரேதாயுகம் துவாபர யுகம் திரேயுகத்திலேன்னு வந்த பெருமாள். இவர் என்னன்னா, விஸ்வாக வம்சத்துல இருக்கிறவா இந்த பெருமாளை பிரம்மன் கிட்டே இருந்து வாங்கி அதுக்கப்புறம் கங்கை நதிக்கரையில தான் இவரை பிரதிஷ்டை பண்ணா. இந்த ரங்கமன்னார பிரதிஷ்டை பண்ணி, இந்த ரங்கநாதனை பிரதிஷ்டை பண்ணி அங்கதான் இந்த பெருமாளுக்கு ஆராதனை பண்ணின்னு வந்தா.
அப்பேற்பட்ட பெருமாள் இவர். அவ எல்லாரும், அதுவும் 68வது ராஜா தான் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி. அப்ப 68 ராஜாக்கள் அப்படின்னு சொல்லும் போது எவ்வளவோ வருஷங்கள் இல்ல, அத்தனை தலைமுறை, அவ்வளோ தலைமுறை அப்படியே 68 தலைமுறை வரைக்கும் இந்த பெருமாளை ஆராதத்தின் வந்த பெருமாளை வராங்க. ரொம்ப சந்தோஷமா அங்க இருந்தார். அவதார புருஷனா ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி அவதரிச்சார். அப்ப பார்த்தார், சரி இந்த கங்கை நதிக்கு உரியவன் வந்துட்டான் இல்லையா, ஏன்னா அவதாரத்துக்கு தானே மகிமை எப்பவுமே. அந்த இடத்துல அந்த யுகத்துல அந்த அவதாரத்துக்கு ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு தானே மகிமை. அப்போ நாம இங்கிருந்து புறப்பட்டு கிளம்பணும் அப்படின்னு நினைக்கும் போது அவருக்கு தோணின இன்னொரு நதி யாருன்னா காவேரி. ஏன்னா காவேரி பக்கம் போயிடணும், நம்ம எப்படியானா வந்த பக்கம் போயிடணும், தெற்கத்தி பக்கம் போயிடணும் அப்படின்னு முடிவு பண்ணார். அங்கேன்னு கிளம்பிடார். பாவம் விபீஷணன், அவருக்கு தெரியாது இந்த சுவாமியை இந்த இடத்துல நம்ம ஏழை பண்ணிட்டு நேரா நம்ம ஆட்சிக்கு போக போறோம் இலங்கைக்கு அப்படின்னு அவர் நினைச்சிருந்தார். எங்க இலங்கைக்கு போறது, அங்க இறக்கி இவர் தான் காவிரியை பார்த்துட்டு வர்றாரு. காவிரியை பார்த்துன்னு அந்த இடத்துல அப்படி இறக்கி அந்த இடத்துல விட்டு அவர் உற்சவம் பண்ணும்போது அந்த இடத்துல ஒரு போகவே இல்லை. நான் இங்கேருந்து உனக்கு எல்லா கடாட்சமும் பண்றேன் அப்படின்னு தெற்கு நோக்கி இலங்கையை நோக்கிதான் எனக்கும் இருப்பார் அந்த பெருமாள். நான் உனக்கு எல்லாம் பண்றேன், நான் இங்கேயே இருக்கேன்னு சொல்லிட்டாரு. அப்ப காவேரியை தேடி ஓடி வந்தார். இதுல என்னன்னா, இந்த பெருமாளுக்கு திருமஞ்சனம் எல்லாம் வெள்ளியில எல்லாம் பண்ணுவா, எல்லாம் ரொம்ப விசேஷம், அதெல்லாம் பண்ணுவா. இந்த பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்ணும்போது இந்த இது இருக்கு பாத்தீங்களா, காவேரியில வடக்கு காவேரியில போய் தான் ஜலம் இருந்து பெருமாளுக்கு எப்பவுமே திருமஞ்சனம் பண்ணுவா. இந்த ஐப்பசி மாசத்துல மட்டும் என்ன பண்ணுவா, தங்க குடத்துல அப்படியே யானை அம்பாரியில அப்படியே ஊர்வலமாக போய் அந்த பெருமாளுக்கு தெற்கு பக்கத்துல இருக்கிற அந்த காவேரி கிட்ட அங்க இருக்கிற அந்த காவேரி ஜலத்தை இந்த தங்க குடத்துல எடுத்து வந்துதான் திருமஞ்சனம் பண்ணுவாராம். இந்த இடத்துல இப்ப சொல்லும் போது பொதுவா நமக்கு ஒரு ஞாபகம் வரும், என்னன்னா திருப்பானாழ்வார் அப்படின்னு எல்லாரும் ஆழ்வார்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க. புதமான ஆழ்வார் அவர். அவரோட சரிதை அவர் ஒரு பாடல் குலத்தை சேர்ந்தவர். அவர் திருப்பானாழ்வார். கோவிலுக்குள்ளேயே அவரால் வர முடியாது. இந்த கோயில இருக்கிற ரங்கமன்னார் அமிர்த திருக்கோலமா சயன திருக்கோலமா எதுவுமே அவருக்கு தெரியாது. ஆனா அந்த கரையில, இந்த தெற்கு கரையில எப்பவுமே அந்த தெற்கு காவேரி கரையில இருந்துதான் அந்த பெருமாள் அப்படியே அந்த கோபுரத்தை பார்த்துட்டு பெருமாளை நினைச்சுன்னு குறுக்கி பாடிட்டே இருப்பார். அதை பெருமாளும் கேட்டுட்டே இருப்பார். அப்பேற்பட்ட அற்புதமான பாகவதோத்தம் அவர் ஒரு நாள் அந்த கடற்கரையில தன்னை மறந்து பாடிட்டு இருக்கும் போதுதான் இந்த ஐப்பசி மாதத்துல அந்த தங்க குடத்துல திருமஞ்சனம் எடுக்கும் போதுதான் அங்க லோகசாரங்க முனி அவர் தான் அங்க பட்டாச்சாரியார், அவர் தான் அந்த திருமஞ்சனம் மன்னனம். அவர் இங்க அந்த தீர்த்தம் எடுக்கும் போது இவர் நடுவுல நின்றுந்தார். இவர் நடுவுல நகர்ந்து போன்னு சொன்னா இவருக்கு காதுல வேலை. ஏன்னா இவர் அப்படியே தன்னை மறந்து ரங்கமன்னாரோட அப்படியே பாடிந்தார். என்ன பண்ணார், ஒரு கல்லை எடுத்து அப்படி அடிச்சார். அந்த கல்லை அடிச்சோன்னா ஒரு நெத்தில பட்டுருது இவருக்கு திருப்பானாழ்வார். ஆனா அவருக்கு தெரியல, ரத்தம் அவர் பட ரத்தம் வழியறது. அவர் பாடு ஒரு பாடிட்டு இருக்கார். இவர் என்ன பண்ணார், அவரை அதை பார்த்துட்டு மன்னிச்சிருங்கோ சுவாமி அப்படின்னு சொல்லி நகர்ந்து போயிட்டார். இவர் திருமஞ்சனத்துக்கு தீர்த்தம் எடுத்து நேரா இங்க ரங்கநாதன் கிட்ட பார்த்தா ரங்கநாதன் அங்க அப்படியே ரத்தத்தோட அவர் இருக்கார். அட நாராயணா, ரங்கன் உனக்கு ரத்தம் வருதே, என்ன பண்றதுன்னு தெரியலையே, குருதி கொட்டுறதே அப்படின்னு சொல்லும் போது அப்ப சொன்னாராம் ரங்கநாதர், நீ பாட்டுக்கு எனக்கு திருமஞ்சனம் பண்றது இருக்கட்டும், அங்க போய் என்னோட பானர் அவன் எனக்காக அங்க நின்றுருக்கா, அவனு மேல கல்லை விட்டு எறிஞ்சு ரத்தம் வேற வர விடைச்சிட்டு அப்படியே விட்டுட்டு வந்துட்டீங்க அவனை, நீ போய் அவனோட உன் முதுகுல சுமந்து கொண்டு என்னோட சன்னிதானத்துக்கு வா அப்படின்னாராம். அந்த சமயத்துல அப்படியே ஓடி தன்னோட முதுகுல சுமந்தாராம் அந்த லோகசாரங்கமணி. அந்த பாணர், கோயிலுக்குள்ளேயே வர முடியாத பாணர், அவர் முதுகுல சுமந்து அந்த கோவிலுக்குள்ள போய் அப்படியே அந்த ஜோதியில அந்த பெருமாளோட 10 பாசுரங்கள் அமலநாதிபிரான் பாசுரங்களை பாடி அப்படியே ஐக்கியமாயிட்டார். அப்பேற்பட்ட ரங்கமன்னார் அப்படி தேடி ஓடி வந்த ஒரு நதிதான் இந்த காவேரி. அதனாலதான் இந்த ஐப்பசி மாசத்துல இந்த பெருமாளுக்கு அத்தனை வைபவம் இந்த காவேரி ஸ்தானத்துல. இந்த இடத்துல இந்த காவேரி ஸ்தானம் பண்ணும்போது சகல பாவங்களும் போகும் அப்படிங்கிறதுதான் சொல்லப்பட்ட அற்புதமான நியமனம். காவேரி கரை பாயிரக்கூடிய இன்னொரு சிவபெருமானார் ஸ்தலம் எதுன்னா மாயவரம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, மாயூரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மயிலாடுதுறை. இந்த இடத்துல ரொம்ப ஆச்சரியமான மயூரநாதன் பெருமாள் பார்வதியும் சிவனும் அப்படியே அற்புதமாக சிவனாதான் ஏதோ பேசிட்டு இருக்கார், ஏதோ சொல்லிட்டு இருக்கார். பார்வதி என்ன பண்ணா, அப்படியே இந்த பக்கம் திரும்பி மயில் ஒண்ணு ஆடி இருந்தது. அதை அப்படியே அழகா பார்த்தோம். நம்மளா இருப்போம் இல்லையா, ஏதோ சொல்றா, அவ பாட்டுக்கு ஏதோ பேசுறா, நம்ம பாட்டுக்கு கேட்போம், கேட்டது கேட்டு வைப்போம் அப்படிங்கிற மாதிரி அவளும் கேட்டு வச்சா அது மயில நான் பார்த்துட்டா. இதை பார்த்தோன்னு சிவபெருமானுக்கு கோபம் வந்துருது. அவளை நம்ம ஆத்துக்கிற மாதிரி இல்ல, அவ கோவப்பட்டவர். இந்த மாதிரி நான் இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு ஏதோ எங்கேயோ வேடிக்கை பார்த்துட்டு இருக்க, நீ அந்த மயில தானே பார்த்துட்டு இருக்க, மயிலாவே போ அப்படின்னு சொல்லி சபிச்சு விட்டுட்டாரு. அவன் மயிலா மாறி, ஏன்னா மயிலா மாறியாச்சுன்னா திரும்ப பார்வதியா வரணும் இல்லையா, அதுக்கு பெருமாள் சிவபெருமானார நிறைய ஸ்தலங்கள் இங்க கூட மயிலாப்பூர்ல பாத்தீங்கன்னா அங்கேயும் மயிலாப்பூர்ல ஆச்சரியமாக பெருமாள் மயில் வழியில தான் பெருமாள் பண்ணிட்டு இருப்பாங்க. கபாலீஸ்வரர்
மயிலாப்பூர்ல. இந்த மாதிரி நிறைய ஸ்தலத்துக்கு அவ போயிருப்பா. அந்த ஸ்தலத்துல இதுவும் இந்த மயூரநாதன் கோயில் சொல்றோம் இல்லையா, இந்த மயூரநாதன் இருக்கக்கூடிய இந்த இடத்துல அஞ்சல் நாயகி அப்படிங்கிற அந்த திருநாமத்தோட இந்த இடத்துல அந்த பெருமாளுக்கு அந்த பூக்களால் அச்சந்தித்து அதுக்கப்புறம் அஞ்சல் நாயகியா போய் அந்த பெருமாளோட சேர்ந்ததாக ஐதீகம். அப்பேற்பட்ட இடம்தான் இந்த மயூரநாதன் இருக்கக்கூடிய இந்த மயிலாடுதுறை. இங்க இடப தீர்த்த கட்டம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இது ரொம்ப விசேஷம். இடப தீர்த்த கட்டத்துல என்னன்னா, இந்த இடப தீர்த்த கட்டம் முக்கியமா எதுக்காகனா, இந்த இடத்துல பண்ணா இல்லையா, அந்த சாப விமோசனம் ஆனதுக்கு அப்புறம் இந்த இடத்துல பிரம்மன் வந்து என்ன பண்ணாராம், ஒரு தீர்த்த கட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்து அவளை ஆராதிக்க சொன்னாராம். அந்த இடத்துல குளிச்சுட்டு வந்து ஸ்நானம் பண்ணிட்டு பெருமாளை சேவிக்கிறதுக்கு ஏற்படுத்தி கொடுத்தாராம். அதனால இது இடப தீர்த்த கட்டம். இடபம்னா இது வந்து அதாவது ரிஷபத்தை சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அது, அதுவும் இடபம். அதனால இடப தீர்த்த கட்டம். இதுல இன்னொரு விசேஷம் இருக்கு. இந்த மயிலாடுதுறையிலேயே பாத்தீங்கன்னா நிறைய ரிஷபத்துறை அப்படின்னு ஒண்ணு சொல்லுவா. அது ரொம்ப ரொம்ப விசேஷமான ரிஷபத்துறை. ரிஷபத்துறை எப்படி வந்தது இந்த இடத்துல அப்படின்னா, எப்படின்னா இந்த ஸ்ரீரங்கத்துல வந்து அம்மான் மண்டபம் இருக்கு இல்லையா, இந்த அம்மான் மண்டபத்துலதான் அங்க பெருமாள் ஏழுவா. அங்கதான் ஐப்பசி மாசம் எல்லாம் பண்ணுவா இந்த ஸ்நானம். அதுவும் காவேரி ஸ்நானம். அங்கதான் எல்லாரும் ஸ்நானம் பண்ணிட்டு பெருமாள் அங்கதான் சேவிப்பா. அதே மாதிரி இந்த ரிஷபத்துறையில இங்க என்ன பண்ணுவானா, இந்த ரிஷபத்துல பார்வதி மயில்வடியில இருந்தா இல்லையா, இப்ப பெருமாள் வந்து அப்படியே பூவுலகெல்லாம் சிவபெருமானார் பூவுலகெல்லாம் சுத்தின்னு வரும்போது நந்தியில தானே வருவார். பொதுவா எல்லாருக்கும் ஒரு கர்வம் இருக்கும் இல்லையா, நம்ம இவளோட பெரியவர், இவரே நாம சம்பந்தம் வரும், எல்லா வாகனத்தையும் பார்த்தார், எல்லாம் உங்களை எல்லாம் விட நான் தான், எல்லாத்துலயும் நான் தான் டாப், நான் பேர் பெருமாளே சம்பந்தம் வரேன் அப்படி ரிஷபம் அப்படியே கர்வமா அப்படி வந்து நடுவுல இருந்து எல்லாரும் அப்படி ஓரமா அப்படி பார்த்துட்டு நிற்கும் போது பெருமாள் பார்த்தாராம். பொதுவா பெருமாளுக்கு கர்வமே பிடிக்காது. என்ன கொடுத்தாலும் கர்வமில்லாத ஒரு வாழ்க்கை தான் அவருக்கு பிடிக்கும். அவர் பார்த்தார், ஓஹோ உனக்கு இவ்வளவு கர்வமா, அப்படியே ஒரு அழுத்தினர். அது பூமிக்கு அடியிலேயே போயாச்சு ரிஷபம். உடனே ஓன்னு அழுகிறவர், சுவாமி நான் தெரியாம கர்ப்பப்பட்டுட்டேன், என்ன மன்னிச்சிருங்கோ, எனக்கு பாக்கியம் கொடுங்கோ அப்படின்னு சொல்லும்போது அப்ப சொன்னாராம், இந்த இடத்துல காவேரி ஸ்நானம் பண்ணி உன்னோட பாவங்களை போக்கி இந்த இடத்துல நீ எல்லாருக்கும் யாரெல்லாம் காவிரி ஸ்நானம் இந்த இடத்துல பண்ணிட்டு என்ன சேவிக்கிறாளோ அவளுக்கெல்லாம் சகல பாவங்களையும் போக்கி கொடுத்து அவளை ரெக்கமெண்டேஷன் என்ன வேணும்ல, அவர் இருந்தாருல ரெக்கமெண்ட் பண்ணி. இப்ப நம்ம திருப்பதிக்கு போறோம் இல்லையா, என்னதான் திருப்பதி பெருமாள் நேரா நம்ம போய் பெருமாளை போய் சேவிச்சாலும் அங்க நம்ம வராக சுவாமி இருக்கார் இல்லையா, அந்த வராக சுவாமி கிட்ட போயிட்டு நாம போய் அவரோட அவர்கிட்ட பர்மிஷன் கேட்கணும். வராக சுவாமி பர்மிஷன் கொடுத்ததுக்கு பெருமாளையே பார்க்க போகணும். நம்ம அப்படி பண்றோமா அப்படிங்கிறது கிடையாது. ஆனா நம்ம அங்க போனாலே திருப்பதி மண்ணை மிரிச்சாலே வராக சுவாமியை சேவிச்சுட்டு போற மாதிரிதான் ஐதீகம். அத மாதிரிதான் இவரும் ரிஷபத்துல இவரும் எல்லாம் இப்படி சொல்லி ரிஷப மூலியமா தான் அந்த ரிஷபத்துறையில குளிச்சுட்டுதான் அந்த பெருமாள் அங்க சேவிக்கு போவோம். அது காவேரி ஸ்நானம். ஏதோ இந்த ஐப்பசி மாசம் பண்ணக்கூடிய இந்த காவேரி ஸ்நானத்தோட அற்புதமான விசேஷங்கள் இது. இப்போ இதே மாதிரி இந்த ஐப்பசி முதல் தேதி திருச்சிக்கு பக்கத்துல இருக்கிற திருப்பாராய்த்துறை இங்கதான் முதல்ல ஆரம்பிப்பா. இதுதான் வந்து ஐப்பசி 1ஆம் தேதி. இப்ப நமக்கு நேத்தோட முடிஞ்சிருத்து. இந்த வருஷம் ஐப்பசி மாசம் 18ஆம் தேதி போன மாசம் ஆரம்பிச்சது, இந்த 16ஆம் தேதியோட முடிஞ்சிருத்து. இன்னைக்கு 17 கார்த்திகை. என்ன மாமி லேட்டா சொல்றீங்க, இப்ப நாங்க ஓடி போய் ஐப்பசி துலாம் கூட பண்ண முடியாதுன்னா பரவாயில்ல, அதை பத்தி ஒண்ணும் பிரச்சனை இல்லை, அடுத்த வருஷம் பண்ணிக்கலாமே. அதனால ஒண்ணும் அடுத்த வருஷம் ஐப்பசியில மறக்காம போயிடுவாங்கோ, அது ஒண்ணும் ப்ராப்ளம் இல்லையே. இப்ப என்னன்னா இந்த ஐப்பசி மாசம் திருப்புராய்த்துறையில முதல் தேதி பண்ணுவாராம். அதுக்கப்புறம் 2வது அதாவது இந்த 30 நாளுக்குள்ள ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்துல இருக்கிற படித்துறை இருக்கு இல்லையா, அங்க ஸ்நானம் பண்ணுவா. 3வது இங்க நந்தித்துறை, இந்த இடத்துல ரிஷபத்துறை, இந்த இடத்துல வந்து மயிலாடுதுறையில ஸ்நானம் பண்ணுவா. அவ்வளவு விசேஷம். இப்ப இதுல கடைமுழுக்கு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அது என்ன கடைமுழுக்கு? கடைசியில வர முழுக்கு. கடைசியில வர்றதுன்னா எப்ப அது அப்படின்னா, பொதுவா இந்த பஸ் டெய்லி பஸ்ல போறவா இருக்கா, ஒரு சில நாள் ஏதோ விட்டுருவோம் பஸ்ஸ, இந்த ஓடி வந்து பஸ்ஸை பிடிப்போம் பாத்தீங்களா, ஓடி வந்து பஸ் பிடிச்சு உட்காந்தா எப்படி இருக்கும், அப்படிதான் இது. 29 நாள் பண்ணுவா, பண்ண முடியல, முடியல, ஏதோ அவளால ஏதாவது லௌகிகத்துல மாட்டின்னு இருக்குமே முடியல அப்படிங்கிறவளுக்கு 30வது நாள் அந்த கடைசி நாள் போய் ஏதோ ஒரு இந்த ஸ்ரீரங்கத்திலயோ இல்ல ரிஷபத்துறையிலயோ போய் அந்த இடத்துல ஸ்நானம் பண்ணும்போது 29 நாள் பண்ணாத அந்த துலாஸ்தானத்தை அந்த கடைமுழுக்குன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல அந்த நேரத்துல அத்தனை பாவங்களையும் போக்கி கொடுப்பாரா பெருமாள். இதுவும் காவேரி மகாத்மியத்துல இருக்கு. இப்போ இதுல முடவன் முழுக்கு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அது இன்னைக்கு நம்மள மாதிரி இந்த மாதிரி அதாவது அந்த பக்கமே போகாதவா. இதுக்கு இந்த முடவன் முழுக்குக்கு ஒரு அழகான கதை ஒண்ணு இருக்கு. இது என்னன்னா, இந்த முடவன் ஒருத்தர் தான், ரொம்ப பெருமாள் மேல சிவபெருமான் மேல ரொம்ப பக்தி, உனக்கு கைகால் சரியில்லை. அவன் என்ன பண்ணா, இந்த காவிரி ஸ்நானம் பண்ணா ரொம்ப நல்லது விசேஷம்னு கேள்விப்பட்டு அங்கேருந்து பெருமாளை வேண்டிட்டு நான் கஷ்டப்பட்டு வரேன், எனக்கு தரிசனம் கொடுன்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தான். அவன் வந்த நேரம் தான் பாவம்
30 நாள் முடிஞ்சு போயிடுது. ஐப்பசி மாசம் 30ஆம் நாள் நேத்தோட முடிஞ்சிருது இல்லையா? அது மாதிரி அவனுக்கு முடிஞ்சு போயிடுது. மறுநாள் சுவாமி கிட்ட வந்து நிக்கிறான், நேத்தோட முடிஞ்சிருது துலாஸ்நானம். அவன் போய் அழறான் பெருமாள் கிட்ட, சுவாமி இது என்னது இது, எவ்வளவோ கஷ்டப்பட்டு உனக்கு என்னை பத்தி தெரியும், எவ்வளவோ ஓடி வந்திருக்கேன் நானு, ஆனா இப்படி இருந்தும் நீ இந்த மாதிரி பண்ணிட்டியே, இது உனக்கு நியாயமா, எனக்கு இப்ப தரிசனம் ஸ்நானம் பண்ண விடாம பண்ணிட்டியேன்னு சொல்லும் போது அப்ப பெருமாள் காட்சி கொடுத்தாராம். ஏன்னா அவர் அன்பே உருவானவர் இல்லையா? இவ்வளவு தூரம் ஓடி வந்த குழந்தை எப்படி விடுவார்? என்ன பண்ணார்? இந்த மாதிரி கவலைப்படாத, இன்னைக்கு அதாவது இன்னைக்கு கார்த்திகை 1ஆம் தேதி தானே, இன்னைக்கு நீ முழுக்கு போடு, இன்னைக்கு முழுக்க போட்டு எனக்கு தரிசனம் பண்ணாலும் இன்னைக்கும் இதுவும் அதாவது இந்த துலாஸ்நானம் முழுக்கதான் இதுவும் சேரும். அப்ப இன்னைக்கு துலாஸ்நானம் பண்றவாளுக்கும் அதுவும் இன்னைக்கு கார்த்திகை 1ஆம் தேதியாக இருந்தாலும் முடவன் முழுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னைக்கும் ரொம்ப விசேஷமா அது பண்ணலாம். பண்றவா முடிஞ்சா அதை அங்கே நீ கிட்டக்கே இருக்கிறவா கண்டிப்பா பண்ணுங்க. அவ்வளவு அழகா ஏற்படுத்தி கொடுத்துருக்கா. அதாவது இந்த 30 நாளும் இந்த துலாஸ்நானம் பண்ணோம்னா நமக்கு அவ்வளவு விசேஷங்கள். இதெல்லாம் சரி, துலாஸ்நானம்லாம் பண்றோம், எல்லாம் எங்களுக்கு நீங்க சொன்னதெல்லாம் ரொம்ப சரி. என்ன கிடைக்கும்? எல்லாமே கேட்கல, ஏதோ பலன் இருந்தாதான் நான் எதுவுமே பண்ண முடியும் இல்லையா? ஏதோ எதுக்கோ அப்படி இல்லை, என்ன தெரிஞ்சுக்கணும் இல்லையா? முக்கியமா என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லும் போது இந்த காவேரி ஸ்நானத்துல முக்கியமா நாம பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா பித்ருக்களுக்கு தர்ப்பணம். இதை நிறைய பேரு பண்ண மாட்டா. அவர் ஏதோ ஒரு காரணங்கள் ஏதோ விஷயங்கள், இன்னைக்குதான் லௌகீகத்துல நிறைய பேர் மாட்டிட்டு இருக்கோமே, அப்படி அந்த மாதிரி போய் பண்ண முடியாதுவா இந்த காவேரி ஸ்நானம், இந்த ஐப்பசி மாசம் வரக்கூடிய இந்த துலா ஸ்நானத்துல இந்த காவேரி கரையில பித்திருக்களுக்கு கைங்கரியம் பண்ணா அவ்வளவு விசேஷமும், என்ன பித்திருக்கள் சாபமே இருக்காதுங்கிறான். சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். சகல ஐஸ்வர்யம் கிடைக்கனா உடனே எனக்கு ஒரு மில்லியன் அடிக்குமா, 2 கோடி வருமா? அப்படி இல்ல. 16 செல்வங்கள் சொல்றா இல்லையா அபிராம பட்டர், தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வடையா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும். இதெல்லாம் எவ்வளவு முக்கியமான விஷயம். இந்த 16 செல்வங்கள் நமக்கு வேணும். இந்த மாதிரி ஒரு 16 செல்வங்கள் இருந்தாதான் நம்ம என்னைக்குமே லட்சுமி கடாட்சமா இருக்கணும் அர்த்தம் இல்லையா? அப்படிப்பட்ட செல்வங்களை கொடுக்கக்கூடியதுதான் இந்த அற்புதமான காவேரி ஸ்நானம். அஸ்வமேத யாகம் தொடங்குற இந்த ஹரிச்சந்திர மகாராஜா இருக்கு இல்லையா, அவர் இந்த காவேரியில வந்து நீராடிதான் அந்த அஸ்வமேத யாகம் ஆரம்பிச்சாராம் ஹரிச்சந்திர மகாராஜா. இந்த ரங்கநாதர் சந்தனு அந்த மகாராஜா பீஷ்மரோட அப்பா சந்தனு மகாராஜா இருக்கார் இல்லையா, அவர் வந்து இந்த இடத்துல அதாவது அவர் கங்கையோட புத்திரன் தான் பீஷ்மர். அவரே இந்த காவிரி ஸ்நானம் பண்ணதுக்கு அப்புறம் தான் பீஷ்மர் கங்கைக்கு பிறந்தார் அப்படின்னு சொல்லக்கூடியதான காவேரி மகாத்மத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இது. இப்போ அர்ஜுனன் இந்த இடத்துல துலாஸ்தானம், ரங்கநாத பெருமாளுக்கு துலாஸ்தானம் பண்ண. இப்போ ரங்கநாத பெருமாள துலாஸ்தானம்னா ஏன்னா ரங்கநாத பெருமாள் அப்பயே வந்துட்டாரு இங்க இந்த பக்கம், ஏன்னா அவருக்கு அந்த இடத்துல அந்த திரேதாயுகத்துல இங்க வந்துட்டாரு. அர்ஜுனன் வந்து இந்த இடத்துல ரங்கநாத பெருமாளுக்கு துலாஸ்தானம் பண்ணிதான் சுபத்ராவே மறந்துட்டாராம். இதுவும் காவேரி மகாத்மியத்துல இவ்வளவு ஆச்சரியமான விஷயங்கள் இருக்கு. இந்த காவேரி எங்கெல்லாம் இருக்கு, எந்த இடத்துல ஸ்ரீரங்கம் மயிலாடுதுறை அப்படி சொல்றேளே, வேற எங்கன்னா இருக்கான்னு கேட்டா இருக்கு. தலக்காவேரி, ராமபுரம், ஸ்ரீரங்கம் சொல்லியாச்சு, திருப்பாய்த்துறை, திருவாரைக்கால், திருவையாறு, இங்கெல்லாம் போனீங்கன்னா அவ்வளவு விசேஷம். திருவெண்காடு, திருசாய்க்காடு, மயிலாடுதுறை, கும்பகோணம், திருவிடைமருதூர், இங்கெல்லாம் போனீங்கன்னா இந்த இடத்துல அதாவது மயிலாடுதுறை ஸ்ரீரங்கம்னா விசேஷமா இருந்தாலும் இந்த மாதிரி திருத்தலங்களுக்கு இந்த காவேரி பாயிரா. அதனால அங்கேயும் போய் நீங்க துலாஸ்தானம் பண்ணீங்கன்னா சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அடியேனுக்கு வாய்ப்பு கொடுத்தா இந்த அற்புதமான மத்தியம டிவிக்கு என்னோட நன்றிகள். எனக்கு புண்ணியம், இன்னும் ஒரு நல்ல விஷயங்களை எடுத்து சொன்ன புண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுத்த உங்க எல்லாருக்கும் பல்லாண்டு பாடி கவிதாகிரே சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமக. இந்த முடவன் முழுக்கல அங்க போய் நீராட முடியாட்டாலும் இத காதால கேட்கிற புண்ணியம் உங்க மூலமா எங்களுக்கு கிடைச்சது. கடவுள் அருள அடுத்த வருஷம் இதுல நிச்சயம் ஸ்நானம் பண்ற பாக்கியம் கிடைக்கணும். உங்களோட அவ்வளோ கமெண்ட்ஸ் வந்திருக்கு, அவ்வளோ மடை திறந்த வெள்ளம் மாதிரி, அப்படியே மடை திறந்த காவேரி மாதிரி அப்படியே அள்ளி பொழிஞ்சுட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பாக்கியம் உண்மையிலே. சொல்லுங்க ராஜஸ்ரீ, எப்படி இருந்தது? ஒரே பதிவுல சிவன், பிரம்மா, விஷ்ணு 3 பேரையும் கொண்டு வந்துட்டா இல்லையா? ஏதோ ஒரு அதுல ஆழ்வாரும் வந்தாச்சு, திருப்பானாழ்வாரும் வந்தாச்சு. அதுல ஒரே டாபிக் ரொம்ப பிரமாதம். பெருமாளை கொண்டு வந்தாச்சு, ஆழ்வார் வந்தாச்சு, முடவன் வந்தாச்சு, கங்கை வந்தாச்சு, காவிரி வந்தாச்சு. சோ எல்லாம் அந்த வைதேகி மேடம் அருவியா கொட்டி அந்த தெய்வீகத்துல நம்ம எல்லாம் நனைஞ்சு, ஏற்கனவே எனக்கு பெங்களூர்ல கொஞ்சம் குளிர்றது, இன்னும் குளிர் அதிகமா இருக்கு. ரொம்ப ரொம்ப அற்புதம், அருமையா சொன்னா, ரொம்ப அருமையா சொன்னா. ரொம்ப அதாவது நாங்க வந்து இன்னைக்கு
இதை கேட்கறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் மதியமர் வழியா. இதை கேட்டுன்னு இருக்கிற அத்தனை மதியமர்களுக்கும் கண்டிப்பா இதை அவ சொல்ற மாதிரி உட்காண்ட இடத்துலயே இந்த மாதிரி ஆன்மீக நிகழ்ச்சி கேட்கறதே ஒரு பெரிய விஷயம்தான். தேங்க்யூ சோ மச் வைதேகி மேடம், தேங்க்யூ சோ மச். ரொம்ப நன்றிம்மா. ஏதேதோ தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் நம்ம நிறைய நேரம் செலவழிக்கிறோம். இதே மாதிரி அற்புதமான விஷயங்களுக்கு நேரம் செலவழிக்கிறதுனால எந்த ஒரு சங்கடமுமே கிடையாது. ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா ரொம்ப நன்றி. கண்டிப்பா.